நம்ம பைக் இன்ஜினுக்கும் வீலுக்கும் நடுவில் இருக்க முக்கியமான ஒரு பார்ட் தாங்க இந்த செயின் ஸ்ப்ராக்கெட். இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை கட்டாயம் நல்லா மெயின்டைன் பண்ணணும். ஸோ ரெண்டே விஷயம் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செயினுக்கு அடிக்கடிக்கு ஆயில் போடுறது சரிங்களா. ரொம்ப எக்ஸஸாகவும் போட தேவையில்ல, குறவாக வரக்கூடாது. ரொம்ப ஸ்மூத்தாக ஓடுறதுக்கு தேவையான மாதிரி போடுங்க. ரொம்ப ஒரு மாதிரி டர்ட் ஆகிடுச்சு, அழுக்காயிடுச்சுன்னா அதை க்ளீன் பண்ணி நம்ம டீசல் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் போடலாம். ரெண்டாவது விஷயம், இந்த செயின் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷேக் இருக்கக்கூடாது, ப்ளை இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட செயினை டைட் பண்ணணும். எப்போல்லாம் டைட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 1 இன்ச்சு உங்களோட செயினில் ஷேக் இருக்கலாம். அதுக்கு மேலே ஷேக் இருக்குது, நாய்ஸ் வர ஆரம்பிச்சிச்சுன்னா ஸோ கட்டாயம் நீங்களே செயின் டைட் பண்ணிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு சேரு மண் ரோடு இந்த மாதிரி இடத்துல ஓட்டுறவங்க கண்டிப்பாக க்ளோஸ்லி இதை நீங்கள் மானிட்டர் பண்ணி ஆகணும். நம்ம இந்த மாதிரி மானிட்டர் பண்ணுறதுனால நம்ம செயின் ஸ்ப்ரேக்கோட லைஃப் கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே வரும். இப்போலாம் செயின் ஸ்ப்ரே கூட வந்துடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் செயின் டைட் பண்ணுறது, ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி பார்க்கலாம்.